மிகப்பெரிய மழையால பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்யும் வகையா மனிதர்கள் செய்வது போல இந்த யானையும் இறங்கி உதவி பண்ணி இருக்குது. தண்ணீர்ல நீந்தி போக முடியாம தத்தளிச்சு நிக்கிற இந்த நாயை காப்பாத்துது. சிறுத்தை தண்ணீர்ல அடிச்சுக்கின்னு போகாத விதமா தான் மேல ஏறி நிக்கிறதுக்கான வழிவகையை செய்யுது. மிகப்பெரிய வெள்ளப்பெருக்குல மாட்டிக்கின்னு தவிச்ச மானை காப்பாத்தி வெளியில தள்ளுது. யானையுடைய இந்த செயல்பாடு இணையத்துல படுவேகமா வைரல் ஆகிட்டு இருக்குது. மற்ற எல்லா விலங்குகளையும் விட யானைக்கு இருக்கிற அறிவை மக்கள் வெகுவாக பாராட்டிக்கின்னு வராங்க. பேரிடரால பாதிக்கப்பட்டவர்களுக்கு நம்மால முடிஞ்ச உதவியை பண்ணுவோம்.